நான் மணிகண்டன் நிலையரசோட ஒரு மெம்பர். ஓகேவா? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் ஒரு 2 இயர்ஸ் கிட்டத்தட்ட 2 இயர்ஸாக தான் அந்த நிலையரசில் இருக்கேன். இப்போ அதுக்கு முன்னாடி நான் ஒரு ப்ராப்ளத்தில் இருந்தேன். என்ன ப்ராப்ளம்னு பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு ஒரு ப்ரீத்திங் இஷ்யூ இருந்துச்சு. அதாவது ஏர்லி மார்னிங் எந்திரிச்ச உடனே அலர்ஜினால் எனக்கு வந்து ரன்னிங் நோசஸ்ஸு, கண்டினியூஸாக தும்மல் அது மாதிரி நிறையா இருந்துச்சு. ஸோ நான் அந்த டைமில் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய டாக்டர்கிட்ட போய் சஜஸ்ட் பண்ணப்போ டாக்டர் சொன்னது வந்து டேப்லெட்ஸ் இதுக்கு வந்து கிடையாது. ஸோ நீ வந்து ரன்னிங் போக ஸ்டார்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் சொன்னேன் அந்த டாக்டர், எனக்கு ரன்னிங் தெரியும் சார், ஆனால் நீங்கள் ப்ராப்பராக பண்ணுறீங்களா அப்படின்னு அந்த டாக்டர் என்கிட்ட கேட்டாங்க. ஸோ எனக்கு தெரியாது சார், ப்ராப்பராக தெரியாது. ஸோ எப்படி அதை ப்ராப்பராக பண்ணுறது அப்படின்னு கேட்டப்போ அவங்க என்கிட்ட சொன்ன விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, திருநெல்வேலியில் நெல்லை ரன்னர்ஸ்ன்னு சொல்லி ஒரு குரூப் இருக்காங்க. அவங்கள்ட்ட போனீங்க அப்படின்னா ப்ராப்பர் ஸ்ட்ரெச்சிங், வார்ம் அப், வார்ம் டவுன், ரன்னிங் போகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், ரன்னிங் போனதுக்கப்புறம் என்ன பண்ணணும், இன்பிட்வீன் என்ன பண்ணணுங்கிறத வந்து ப்ராப்பராக ட்ரெயின் பண்ணாங்க. ஸோ ஃப்ரீக்வெண்ட்டாக நான் அந்த குரூப்பில் டச்சில் இருந்தேன். ஸோ அவங்களோட ஆக்டிவிட்டீஸ் எனக்கு தெரிஞ்சிச்சு. ஸோ கண்டினியூஸாக அவங்களோட ரன்னிங்கில் என்னால் ஜாயின் பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ ஒரு குறிப்பிட்ட சொல்லணும்னா ஒரு 6 மந்த்துக்குள்ளே எனக்கு பார்த்திங்கன்னா அந்த ஸ்னீசிங் இஷ்யூஸ் டோட்டலாக ஸ்டாப் ஆச்சு, ரன்னிங் நோஸஸ் டோட்டலாக ஸ்டாப் ஆச்சு. ஸோ அப்படியே என்னோடய ரன்னிங்கும் அவங்களோட கன்டினியூ பண்ணேன். ஸோ அவங்கள்ட்ட 21 கிலோமீட்டர் ஹாஃப் மாரத்தான் ரன்னிங் அவங்களோட பண்ணியிருக்கேன். நான் 2 டைம்ஸ் வந்து கோயம்புத்தூரில் ஒரு டைம் பண்ணியிருக்கேன், சென்னையில் ஒரு டைம் பண்ணியிருக்கேன். ஸோ அப்படி என்னோடய ரன்னிங் கரியர் வந்து அப்படி ஸ்டார்ட் ஆச்சு. இன்பிட்வீன் பார்த்திங்க அப்படின்னா சைக்கிளிங்கும் அவங்களோட எனக்கு ஜாயின் பண்ணிக்கிட்டேன். ஸோ அவங்களோட நிறைய விஷயங்கள் என்னால் ஈடுபட முடிஞ்சிச்சு. திருநெல்வேலியில் வந்து நான் வந்து இருந்தது கொஞ்ச நாள் தான். பட் ஆனால் எனக்கு தெரிஞ்ச இடங்கள் நிறையா இருந்துச்சு. ஸோ அது எப்படி அப்படின்னா, அவங்க ரூரல் ரன்னிங் மூலமாக நான் நிறைய இடங்களை வந்து என்னால் எக்ஸ்ப்ளோர் பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக எனக்கு ஒரு மேரேஜ், எனக்கு இப்போ தான் ரீசெண்டாக மேரேஜ், June 3 வந்து எனக்கு மேரேஜ் முடிஞ்சிச்சு. 1 மந்த் எனக்கு பெரிய கேப், மறுபடியும் எனக்கு இந்த ஸ்னீஷிங் இஷ்யூ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ எனக்கு வேறு வழியே தெரியலை. நான் மறுபடியும் டேப்லெட்ஸ் எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். பட் எனக்கு வந்து ரெஸ்க்யூ தெரியல. நேற்றுக்கு எந்த டேப்லெட்டும் போடல. இன்றைக்கி ஏர்லி மார்னிங் 4 o'clock எழுந்திரிச்சேன். 4:45 to 5 o'clock அசம்பிள் ஆக வேண்டிய இடத்துல அசம்பிள் ஆனேன். எனக்கு இன்றைக்கி ப்ராப்ளமே இல்லை. கண்டினியூஸாக ரன் பண்ண முடியுது, என்னால் ஸ்டேபிளாக ரன் பண்ண முடியுது, ப்ரீத்திங்கும் நார்மலாக இருக்குது. ஸோ தேங்க்ஸ் டு நெல்லை ரன்னர்ஸ். ஓகே, தேங்க்யூ மணிகண்டன். இல்லை இட்ஸ் ஓகே. எவ்வளோ நாளாக வந்துட்டு உங்களுக்கு அந்த ஸ்னீசிங் இஷ்யூ, ப்ரீதிங் இஷ்யூ இருந்துச்சு? எனக்கு விவரம் தெரிஞ்சு ஒரு 10th ஸ்டாண்டர்ட்லேருந்தே இருக்குது எனக்கு. 10th ஸ்டாண்டர்ட்லேருந்தே இந்த இஷ்யூ இருக்குது எனக்கு. ஸோ 10 பட் என்னால் அதை வந்து எதனால் ப்ராப்ளம் வருதுங்கிறத என்னால் ஐடென்டிஃபை பண்ண முடியலை. 10 இயர்ஸாக இருந்தது இந்த ரன்னிங்னால போயிடுச்சு. ஓகே, தட் இஸ் அ குட் நியூஸ். ஸோ நேற்றை கூட பார்த்திங்க அப்படின்னா, காலைல எந்திரிச்ச உடனே பார்த்திங்க அப்படின்னா எனக்கு ரன்னிங் நோஸ் அண்ட் ஸ்னீசிங் இருக்கும், கன்யூஸாக இருந்துச்சு. அந்த பிரேக் விட்டதுனால எனக்கு, ஏன்னா நம்ம எவ்ரிடே வந்து நம்மளோட பாடி வந்து பொல்யூட் ஆகிட்டே இருக்குது. ஸோ நம்ம பொல்யூட்டான பாடியை வந்து டீடாக்ஸ் பண்ணணும். டீடாக்ஸ் பண்ணால் மட்டும்தான் நம்மள்ட்ட இருக்க ப்ராப்ளம் சால்வ் ஆகும். ஸோ அதுக்கு ஒன் ஆஃப் த திங் வந்து ரன்னிங் எல்லோரும் பண்ணுங்கள், ஹாப்பியாக இருங்க. தேங்க்யூ மணிகண்டன். தேங்க்யூ, நல்லா அப்ரிஷியேட் இட்.